ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அம்மா சமையல். அம்மா இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மருந்து சொல்லித்தரேன். நமக்கு ஏற்கனவே இந்த குளிர் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இப்போ 2-3 நாளாகவே வெயிலே இல்லை. எப்போ பார்த்தாலும் உடம்பு கொஞ்சம் சோர்வா, கொஞ்சம் ஒரு மாதிரியே தெரியுது. ஒரு மருந்து சொல்லித்தரேன். அது தினமும் நீங்கள் அவிச்சு காலையில் குடிச்சிங்களாக்கும் உடம்பு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, அழகாக, ஹெல்த்தியாக நல்லா இருக்கும். வாங்க, அந்த மருந்துக்கு என்னென்ன தேவைங்கிறத நம்ம பறிச்சிக்கலாம். நம்ம வீட்டு முற்றத்திலே தான் கிடக்கு கீழே, அதை அப்படியே பறிச்சிட்டு வரும். வாங்க. தும்பையும் துளசியும் ஒரு சுண்டைக்காய் செடி காட்டினோம்ல, முன்னாடி காட்டியிருக்கேன். அந்த சுண்டைக்காயெல்லாம் பறித்து காமிச்சிருக்கேன். அந்த சுண்டைக்காய் செடிக்கு கீழே கிடக்கு. நம்ம அந்த இலையை பறிச்சிக்கலாம். துளசி கீழே கிடக்குங்கண்ணே. இதை நம்ம இப்படியே பறிச்சிக்கலாம். என்னம்மா பாருங்க, இதான் துளசி. சுண்டைக்காய் செடிக்கு கீழே கிடக்கு துளசி. இதை பறிச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த தும்பையை பறிச்சிக்கலாம். பாருங்கள், இதான் தும்பை. இதை பறிச்சிக்கலாம். துளசி பறிச்சிட்டோம். இது தும்பை. எல்லாமே நம்ம வீட்டு முற்றத்திலே கிடக்கு. அதில் பறிச்சிக்கலாம். பாருங்கள், இதுதான் தும்பை. ஃபஸ்ட்டு துளசி பறிச்சிட்டோம். இப்போ இது தும்பை பறிச்சிட்டோம். வாங்க, தூதுவளை நம்ம வீட்டுக்கு பின்னாடி கிடக்கு, அங்கே பறிச்சிக்கலாம். இப்போ தூதுவளை பறிக்கணும். இந்த தூதுவளை பறிக்கணும் மட்டும் அது ரொம்ப முள்ளாக இருக்கும், கையில் குத்திரும். அங்கே ஒரு கத்திரி வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த கத்திரி இருந்தால் தான் தூதுவளை பறிக்க முடியும், இல்லைன்னா முள்ளாக குத்திரும். நம்ம இப்போ கத்திரி எடுத்துகிட்டு போய் தூதுவளை பறிச்சிக்கலாம். பாருங்கள், இதுதான் தூதுவளை. ரொம்ப முள்ளாக இருக்கும். கத்திரிப்பு கலரில் பூத்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் தூதுவளை. ரொம்ப முள்ளாக இருக்கும். அதனால் நம்ம கத்திரி வச்சு தான் பறிக்க முடியும். அதை கொஞ்சம் பறிச்சிட்டு போகலாம். தூதுவளை பறிச்சாச்சு, போதும். இதுதான் முசுக்க. அந்த இலை நம்ம சளிக்கு ரொம்ப பெஸ்ட்டான மருந்து. அது ரொம்ப முக்கியமான மருந்து சளிக்கு. அதை நம்ம பறிச்சிக்கலாம். இது அது கூட நம்ம போட்டுக்கலாம். வச்சுக்கோமா. இப்போ இலையெல்லாம் இவ்வளோ தான். நம்ம வீட்டில் போய் இன்னொரு 2 மருந்து சேர்க்கணும். அது நம்ம வீட்டில் போய் பார்த்து போட்டு அவிச்சிக்கலாம். வாங்க, அம்மா இலையெல்லாம் பறிச்சிட்டு வந்தோம்ல, அது கூட வீட்டில் 2-3 மருந்து எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, நம்ம எல்லாத்தையும் போட்டு அவிக்கதை காமிக்கேன். பாருங்கள், அம்மா நம்ம வீட்டு முற்றத்திலே தான் முன்னாலையும் பின்னாலையும் கிடந்து. இது தும்பை பறிச்சிட்டு வந்திருக்கேன். இது தூதுவாழை, இது துளசி, இது முசுக்க. 4மே சளிக்கு நல்ல முக்கியமான மருந்து. இந்த 4 இலையும் பறிச்சுக்கிடுங்க. வீட்டில் உள்ள 2-3 பொடி உள்ளி உரித்து வச்சுருக்கேன். ஒரு 10 மிளகு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சி. இந்த இஞ்சி, மிளகு, உள்ளி 3ஐயும் நம்ம இந்த சின்ன உரலில் வச்சு நச்சு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த 4 இலையையும் வாஷ் பண்ணி அள்ளி இந்த கிண்ணத்தில் போட்டுக்கணும். எல்லாமே சாதாரண இலை தான் நம்மளுக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் நல்ல ஒரு மருந்து பொருள். இது நல்லா நம்ம அலசி நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இந்த கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இப்போ இந்த 3 முழுசாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இஞ்சியை மட்டும் நம்ம தொளி சீவிக்கலாம். பார்த்தீங்களா? தொளி சீவியாச்சு. இந்த இஞ்சி ஃபஸ்ட்டில் நம்ம போட்டு இதை இடிச்சுக்கிடுவோம். முழுசாக போட்டால் அது இலை பார்த்தீங்களா சீக்கிரம் அவிஞ்சிரும். இந்த இஞ்சி கொஞ்சம் அவிய நேரம்ல, அதனால் நம்ம தட்டி போட்டுக்கலாம். லேசாக பார்த்தீங்களா, இப்படி தட்டி அள்ளி போட்டுக்கலாம். அப்புறம் அந்த உள்ளியையும் லேசாக நச்சு அள்ளி போட்டுக்கலாம். நம்ம அவிக்கத்தான் போகிறோம், அதனால் ரொம்ப இடிக்க வேண்டாம். இப்படி நச்சா போதும். நல்லா அது கூட சேர்ந்து அவிஞ்சிரும். நம்ம அதிலே போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 10 மிளகு வச்சுருக்கேன். அதையும் நம்ம நச்சு போட்டுக்கலாம். ரொம்பலாம் நுணுக்க வேண்டாம். பாருங்கள், இப்படி தட்டி நுணுக்கி அப்படி அள்ளி போட்டுக்கலாம். தட்டி நம்ம அதிலே போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி இது இவ்வளோத்தையும் தண்ணி ஊற்றி அவிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இது கூட நம்ம இந்த கிளாஸுக்கு ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸு ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம். இது இப்படியே நம்ம ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி அவிச்சு அந்த மருந்தை எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இந்த கிண்ணத்தில் வச்சு இதை இப்போ நம்ம அவிச்சிக்கலாம். இது எவ்வளோ ஒரு நல்ல மருந்து பார்த்துக்கிடுங்க. இதை நம்ம அவிச்சு தினமும் காலையில் ஒரு கிளாஸ் நம்ம குடிச்சிட்டோமாக்கும் சளியே கட்டாது, சளி இருமல் ஒன்றும் வராது, நல்ல ஜீரணிக்கும், உடம்பு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும், நல்ல நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், நல்ல உடம்பு நல்ல ஹெல்த்தியாகவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்ல பக்கத்திலே கிடைக்கக்கூடிய பொருள் தான். நல்ல தினமும் அவிச்சு காலையில் ஒரு கிளாஸ் டீ குடிக்கிறதுக்காக பதில் இதை குடிச்சிட்டோமாக்கும் நம்மளுக்கு சளியே இருக்காது, உடம்பு நல்லா ஆகும். இந்த இஞ்சி பொடி உள்ளி இதெல்லாம் கொஞ்சம் நம்ம நச்சு போட்டோமாக்கும் கொஞ்சம் நல்லா பட்டுன்னு சாறு இறங்கி நல்லா அவியும். முழுசாக போட்டால் இலையில பட்டுன்னு இறங்கிடும், அது கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் ஒன்று அவியதுனால நம்ம இப்படி நச்சு போட்டுக்கணும். பார்த்தீங்களா, நச்சு போட்டதுனால நல்லா டக்குன்னு சாறு இறங்கும், நல்லா அவியுது. இது கசக்கவோ உரைக்கவோ ஒன்றும் செய்யாது. ஒரு துண்டு தான், பொடி துண்டு தான் இஞ்சி போட்டிருக்கோம், ஒன்றும் செய்யாது. பிள்ளைங்களுக்கும் நல்ல ஒரு மருந்து. இது சளியே பிடிக்காது, இதை கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, 2-3 நாளாகவே வெயிலே இல்லாமல் ஒரு மாதிரி மந்தாராமே போட்டு உடம்புக்கு ஒரு சோர்வாக ஒரு குளிர் மாதிரி கொடுக்கு. அதுக்கு இதை அவிச்சு நீங்கள் குடிச்சிங்களாக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், நல்லா அவிஞ்சிட்டு இப்படியே நம்ம இதை இறக்கி ஒரு டம்ளரில் வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்ல சளிக்குள்ள மருந்து நமக்கு ரெடி ஆகிட்டு சளி இல்லாமல் அழகாக நல்ல குணமாகும். இப்போ இதை நம்ம அப்படியே இதில் வடிகட்டிக்கலாம். பார்த்தீங்களா, அந்த சின்ன கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் வச்சோம், இப்போ அதுக்கு 1 கிளாஸ் வந்திருக்கும். இது கொஞ்சம் பெரிய கிளாஸ்னால இதுக்கு கீழே இருக்குது. இப்போ இதை நம்ம பெரிய ஆட்கள் அப்படியே குடிக்கணும். சின்ன பிள்ளைங்களா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் பனங்கல்கண்டை போட்டு அதில் கொஞ்சம் கலக்கி கொடுங்க. உரைக்கவே செய்யாது, இருந்தாலும் அதை போட்டு கொடுக்கும்போது பிள்ளைங்க நல்லா விரும்பி குடிக்கும். நல்ல சளி கட்டு, நெஞ்சு சளி எல்லாமே நல்லா ஆயிரும், ஒன்றுமே இருக்காது. நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக நல்லா புத்துணர்வு பெற்ற மாதிரி இருக்கும் உடம்புக்கு. நல்லா சோம்பேறி எதுவுமே இருக்காது. காலைல நீங்கள் தினமும் இப்படி அவிச்சு குடிச்சிங்களாக்கும் உடம்பு நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும், நல்லா உடம்பு சோர்வு அடையாது, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அம்மா அந்த இலையெல்லாம் பறிச்சிட்டு வந்து அவிச்சு பண்ணின மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.